எல்லாம் மியூட்ல இருங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இந்த 18 நாள்ல பகவத்கீதா கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான் முடியும். ரொம்ப டீட்டெயிலா படிக்கணும்னா நம்ம திரும்பி திரும்பி அட்டன் பண்ணா, ஆகஸ்ட் மந்தோட ஓப்பன் ஆயாச்சு. திரும்பி நீங்க எப்பவே அப்ளை பண்ணிடலாம். பண்ணாதவங்களுக்கு சொல்றேன். இல்ல L2 டெஃபினட்டா நீங்க எல்லாம் பண்ணலாம். இப்ப L1 பண்ணி முடிச்சு சர்டிபிகேட் வந்துடுதுன்னா L2 நீங்க போகலாம். அது வாரத்துக்கு 2 நாள் தான். இன்னமும் டீட்டெயிலா சொல்லி கொடுப்போம். அதனால அப்ப அது படிச்சுட்டா போறோமேனா அதுவும் படிச்சா போறோம். இல்ல இன்னும் பேசிக் லெவலும் படிச்சுட்டு அதுவும் படிச்சா இன்னும் நல்லா வரும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணலாம், அவங்களோட இஷ்டம். அப்ப நம்ம இதெல்லாம் எங்கேயும் படிக்கணும், இஸ்கான் மண்டூர்ல படிக்கணும். அப்ப அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்க வந்து நம்ம நல்லா சேவிச்சுக்கலாம் பகவான. என்னெல்லாம் படிக்கிறோம், ஸ்லோகம் படிச்சா மாத்திரம் இல்ல, அதோட அர்த்தமும் நமக்கு புரியும். சோ அதுக்கு வேண்டி நம்ம படிக்க படிக்கதான் அதோட எல்லாம் புரியும். அது வந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொன்னா நீங்களாம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி வந்து ஜெயந்தி மாதாஜி எழுதும்போ இன் கேஸ் யாருக்காவது புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணும். ஏன்னா இது அவளோட கிளாஸ் தான். அவங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்னா படிக்கலாம், இல்ல அவ்வளவா தெரியாது அடுத்த வாரம் படிக்கணும் அப்புறம் படிக்கணும்னா நோ ப்ராப்ளம், அவசரமே கிடையாது. இல்ல அப்ப யாருக்கும் என்னோட வாய்ஸ் கேட்கறதம்மா துர்கா மாதாஜி? எஸ் மாதாஜி. இன்டர்நெட் ப்ராப்ளம், அத்தால இருந்து ப்ராப்ளம் தான். ஓகே ஜெயந்தி மாதாஜி நீங்களே என்ன வேற யாருக்கும்? நாகேஸ்வரி மாதாஜி உங்களுக்கு படிக்கணுமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்சனா மாதாஜி மாதாஜி அஞ்சா இல்ல அஜ்ஞான அஞ்ஞான. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஞ்சன சலாக்கய சுர் உன்மிலிதம் ஏன தைஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமக்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோகோ ஸ்ரீ யுதோ பத கமலம். ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சக்ரஜதாம் சககன ரகுநாதம் சிதம் தம் ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தத்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரம்மாமி பிரணமாமி ஹரி பிரபே. வாஞ்ச கல்பதர்ஷ்ய கிருபா சிந்து பெய ஏவச்ச பதிதா நாமாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகோ பதாந்தயாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கரோ சந்திராய ராதிகாய ததாலய கிருஷ்ணாய. மாதாஜி நான் பேசுறது கேட்கணும் கொஞ்சம். நான் பேசினே நீங்க படிச்சுட்டே இருக்கலாம், அப்ப நான் எப்படி திருத்த முடியும் உங்களை? மாதாஜி இன்னும் பேச, நான் வேற வீடியோல இருக்கேன், அப்ப பேசுறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா மாதாஜி சொல்றாங்க நிறுத்திடுங்க. கௌர மாதாஜி நீங்க என்ன படிச்சீங்க? மெதுவா படிங்க, தமிழ்ல தானே படிங்க. குரவே கௌர சந்திராய குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிந்தி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாத்திய தேசதாரிணி பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திதம். ஜெய் கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்தா என்ன தோணுன்னா நம்ம கடகடான்னு படிச்சுன்னு போலாமே. ஆனா அது தப்பு வருது இல்லையா? தப்பு இல்லாம படிச்சது நல்லதுதான். தப்போட படிக்கிறது நான் வீட்ல பிராக்டிஸ் பண்ணும்போது நல்லா பண்ணினேன். இங்க வந்தோன்னு ஒரு ஷிவரிங் வந்துச்சு. ஆகும். ஏன்னா இன்னும் பிராக்டிஸ் ஆகல. வீட்ல கான்பிடன்ஸ் இருக்கும் பண்ணுவேன். அப்புறம் இங்க வந்தா கொஞ்சம் ஏன்னா நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் வர மாட்டேங்கிறது. மிஸ் சரியா அப்புறம் இந்த ச எல்லாம் சொல்றோம். இது வந்து ச இந்த ச சேரோட அந்த சேருக்கு ச சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி. சோ அதெல்லாம் ச எல்லாம் வேண்டாம். கொஞ்சம் கரெக்ட். எஸ் ஓகே மேடம். தேங்க்யூ. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 10. அவ்வளவு சீக்கிரம் அதுக்குள்ள 10 வந்தாச்சு. only 8 நாள் இன்னும் பாக்கி. அப்புறம் இந்த வகுப்பு முடிந்து விடும். இன்னைக்கு என்னது அதோடைய டைட்டில் என்னது? விபூதி யோகா. விபூதி யோகா அப்படின்னா என்னது? விபூதி நம்ம இந்த விபூதி எடுக்கணுமே அது கிடையாது. விபூதினா எல்லாம் வைபவங்கள், பகவானுடைய எங்கெல்லாம் பரவி இருக்கார் அதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலா படிக்கணும். பூரணம், பகவான் வந்து பூரணம் சொல்றாங்க. ஏன்னா அவர்கிட்ட எல்லா ஐஸ்வர்யம் இருக்கு, அவர் ஃபுல் பூரணமா இருக்கார். நம்ம எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கோம், அப்ப நம்மளும் பூரணம் தான். இட் இஸ் லைக் இப்போ அம்மா கிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம், அப்ப அம்மாவோட ஏதோ குறைஞ்சு போயிடுதா? இல்ல, அம்மா 10 குழந்தைகள் பெற்றாலும் அம்மா அதே புல் தான். அதே போல் தான் பகவானோட குழந்தைகள் நம்ம. ஆனாலும் பகவான் இப்படி ஏதோ குறைஞ்சு போயிடுதா? இல்ல, அவர் அப்படியே பூர்ணமாவே இருப்பார். நம்ம ஈஷோபனிஷத்லாம் நீங்க எல்லாம் படிப்பீங்க. அதுக்கப்புறம் ஹையர் லெவல்ல போச்சுன்னா அதுல எல்லாம் சொல்லி கொடுப்பா, ஒரு ஒன்னா சொல்லி கொடுப்பா, ரொம்ப நல்லா இருக்கும். சோ பூரணத்தின் வைபவம், பூரணம்னா என்னது? பகவானை பத்தி தான் படிக்கிறோம், அவரோட வைபவங்களை படிக்கிறோம். அவருடைய தெய்வீக அருள், அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்க போறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? பகவத் ஐஸ்வர்ய ஜான பார்த்தோம். ராஜகுக்கியம். பகவத்கீதாங்கிறது என்னது? நல்ல ஒரு அரசன் மாதிரி. அந்த எல்லா வித்யா பார்க்கறதுக்கும் இது வந்து அரசன் மாதிரி. ராஜகுஹ்யம், சீக்கிரட்டான நாலேஜ். அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழி பார்த்தோம். சத்தம் கீர்த்தனம், எந்த நேரம் பகவான் வந்து தியானம் பண்ணிட்டு அவரை வந்து நினைத்துண்டு இந்த மாதிரி கிளாஸ் நீங்க அட்டன் பண்றீங்க, இது கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கிறதுக்கு அந்த கிருஷ்ணரை அணுகிறதுக்கும் உள்ள வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். பிரத்யேக பக்தியின் இனிமை, மன்மனாபவ மத்பக்தா, மனசார பகவான் எந்த நேரமும் தொண்டு புரிந்தா அதுதான் பக்தியோட அந்த பாதையில போயிட்டு இருக்கணும், அதுதான் இனிமையாவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயத்துல என்ன பார்க்கலாம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அதுதான் அறியப்படாதவர். நம்ம தெரிஞ்சு போயிடுத்தேன், எங்க எல்லாமோ இருக்காரு, எப்படி எல்லாம் இருக்கா, ஆனா புரியாது, நமக்கு வந்து தெரிய வராது அந்த மாதிரி. ஆனா அவருக்கு நான் எல்லார பத்தியும் தெரியும், நமக்கு வந்து அவரை பத்தி தெரியாது. சிம்பிள். அனைவருக்கும் ஆதாரமானவர். அவர்கிட்ட இருந்து எல்லாமே வந்துருக்கு. உலகம், எல்லாம் மனிதர்கள் எல்லாமே அவரை படைத்ததுதான். அப்ப அவர்தான் மூல காரணம், நம்ம வந்ததுக்கே அவர்தான் மூல காரணம். அப்புறம் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அப்ப நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பண்றோம்? பகவத்கீதை படிக்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்து பக்தியோட தான் கர்மா, இந்த 6 சாப்டர் பண்ணும்போது கர்மா பண்றோம், இப்படி எல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி பாக்குறோம். ஆனா பக்தியோட பண்றோம். இப்ப என்னது? 12 சாப்டர் வரைக்கும் இது பார்ப்போம். என்ன பார்த்தோம்? பக்தி, எப்படி பக்தி பண்ணணும், எப்படி பக்தி, அதுவும் பக்தியோட தான். சும்மா பக்தி பண்ணணும்னா பக்தி இல்லாம இல்லை, பகவான் வந்து நல்லா ஒரு ஃபெய்த், நல்ல ஒரு நம்பிக்கையோட அந்த மாதிரி செய்யறதெல்லாம் பக்தி யோகா. அதுதான் பார்த்துருக்கோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவர் வந்து என்னைக்குமே ஏத்துண்டாச்சு, அவருக்கெல்லாம் சந்தேகம் கிடையாது, பொறாம கிடையாது, எல்லாம் கரெக்ட் தான். செகண்ட் சாப்டர்லயே அவர் சொல்லியாச்சு, நான் உங்களோட சிஷ்யன், நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு அப்பவே சரணடைஞ்சாச்சு. ஆனாலும் இன்னும் போக போக அவருக்கு இன்னும் புரியறது பகவானை பத்தி. அப்புறம் ரொம்ப அதிசயப்பட்டு அவர் எல்லாம் ஏத்துக்கிறார், உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நிறைய 19ல இருந்து 42 வரைக்கும் அவர் சொல்ல போறார். நான் எங்கெல்லாம் இருக்கேன், எப்படி எல்லாம் இருக்கேன்னு சொல்லி சொல்ல போறார். நல்ல காது கூட நம்ம கேட்கலாம், நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா. எஸ், யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க? கீதா மாதாஜி. படிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணன், படிங்க. ஸ்ரீ பகவானு வாச்சா பூய ஏவ மகாபாவோ ஸ்ருணு மே பரமம் வசஹ யத் தே அகம் பிரியமானாய வக்ஷ்யாமி இஹ இத காம்யய. ஹரே கிருஷ்ண மாதா. காம்யா படிச்சிருக்கேன். காம்யா என்ன படிக்கிறேன் இப்போ? ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. சுணு வந்துக்குவீங்க, சுணுமே, சுணுனா கேளுன்னு அர்த்தம். அப்ப இந்த சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுதான் புரியும். கொஞ்சம் கொஞ்சமா வேர்ட்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம், வெக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ண நமக்கு இந்த ஸ்லோகம் ஒரு ஃபுல் அர்த்தம் இதை பார்க்கவே வேண்டாம், இதை பார்த்தாலே நமக்கு புரிஞ்சு போயிடும்.
இது வரைக்கும் நான் எல்லாம் உனக்கு சொல்லியிருக்கேன், நான் யாரு இங்க எல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து இன்னும் டீட்டெயிலா உனக்கு சொல்ல போறேன். அப்போ என்ன ஃபுல் டீட்டெயில் அடுத்த நாளைக்கு சொல்ல போறேன். எல்லாமே எல்லாம் காட்டுறது முடியாது, ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு போர்ஷன் நான் உனக்கு காட்டி தரேன், நான் இங்கெல்லாம் இருக்கேன் அப்படின்னு. இன்னும் நிறைய இருக்கு. அது வந்து ஒரு மேஜர் இதுதான் உனக்கு சொல்றேன். அப்ப இதுல என்ன சொல்ற, இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது நான் உனக்கு உன்னோட நலனுக்கு உரைக்க போறேன். என்ன, நீ என்னுடைய பிரியமான நண்பன். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளும் பகவானுக்கு நண்பனா இருந்து எல்லாம் படிச்சோம். எஸ், ஜெயந்தி மாதாஜி படிங்கோ, 2 படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. நமே விது சுரகணாக பிரபவம் ந மகர்ஷயக அகம் ஆதிர்கி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆதிர்கி தேவானாம் அப்படின்னா ஆதி அந்தம்ல நம்ம தமிழ் பாக்குறோம் இல்லையா, அதான் ஆதினா முதல் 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 கடவுள். அவர் தான் வந்து தோன்றி, அவர் பிறக்கெல்லாம் இல்லை, அவர் தான் தோன்றியிருக்க, அவர் தான் பாக்கி எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்கார். என்ன சொல்லியிருக்க, தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனில் நான் எல்லா விதத்திலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவர்கள்லாம் பிறக்க வச்சதே நான் தான். நான் அவருக்கு முன்னாடி பிறந்திருக்கேன். இப்ப நம்மளோட வீட்லயே பார்க்கலாம், இப்ப நம்ம பிறந்திருக்கோம், நமக்கு அப்புறம் யாரோ பிறந்தவனா அவளுக்குலாம் இன்னும் கொஞ்சம் நினைவு இருக்கும். நம்ம அவங்க பிறந்தா இல்லையா, நம்ம போனோமே வந்தோமே ஏதோ சொல்லுவோம், பர்த்டே ஆச்சு அது இதுன்னு. நமக்கு முன்னாடி பிறந்தவளை பத்தி என்ன தெரியும், யாரோ சொன்னாதான் நமக்கு அவ டீட்டெயில்ஸ் தெரியுமே தவிர, பிகாஸ் we were not there. இப்ப பகவான் என்ன சொல்றாரு, இந்த தேவர்களுக்கு ரிஷிகளுக்கும் கூட என்னை பத்தி தெரியாது அவ்வளவா, ஏன்னா நான் அவருக்கு முன்னாடி நான் பிறந்திருக்கேன்னா என்னது, நான் தான் எல்லாருமே படைத்திருக்கேன். அந்த மாதிரி அப்போ அவளுக்கு என்னை பத்தி தெரியாது. வேற யாரோ இருக்காங்களா, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்களா? பிரபுஜி வரலையோ? ருக்மணி மாதாஜி வந்திருக்காங்களா? ஓகே, நான் படிச்சுன்னு போறேன். யோமாம் அஜம் அநாதிம் ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூடஸ்ஸ மர்த்தியேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. எவன் ஒருவன் என்னை பின்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். பகவான் எப்படி நம்ம என்ன மாதிரி நினைச்சு வழிபடணும், அவன் வந்து பழமையானவன். சூரிய பகவான் கூட பகவத்கீதை சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி பழமையானவர், எல்லாம் தெரிஞ்சவர், எல்லாம் ஞானம் பெற்றவர். அந்த மாதிரி இருந்து இதுலயும் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கா, என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும், ஆரம்பம் இல்லை நடுவும் இல்லை முடிவும் இல்லை, அவர் எல்லா இடத்தையும் பரவி இருக்கார், அவருக்கு ஒரு இதே கிடையாது. அந்த மாதிரி எல்லா உலகங்களிலும் இறைவனாகவும் இறைவனாக அறிகின்றார்களோ எல்லாரும் அவரை வந்து இறைவனா பார்க்கிறார். அப்புறம் மனிதர்களிடையே குழப்பமற்றவனாகும், அந்த மாதிரி நம்ம பகவானை நினைச்சாதான் அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறார். அந்த மாதிரி பக்தர்கள் பகவானை வழிபடும் போது என்னது, அவனுடைய எல்லா பாவங்கள் எல்லாம் விடுபட்டு பகவானுடைய இலக்கம் நோக்கி அவன் போயிட்டு இருக்கான், அந்த பாதையில போயிட்டு இருக்கான். महर्षय सप्त पूर्वे चत्वारो मनवस्तता मद्भाव मानसा जाता येषां लोक इमा प्रजाः. 7 மகாரிஷிகளும் சப்த பூர்வே, மகாரிஷய சப்த, மகாரிஷினா பெரிய பெரிய ரிஷிகள், சப்தன 7, பூர்வே முன்னாடி, அவங்களுக்கு எல்லாம் முன்னாடி 7 மகாரிஷிகளும். என்ன யாரெல்லாம் பேரு, சும்மா பேரு அதை போடல, பட் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிப்போம். கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வாஜா. அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள் இருந்திருக்கா. இவெல்லாம் சனத்குமாரா வளம், சனந்தா, சனாதன, சனத்குமாரா, 4 பிரதர்ஸ், அந்த ரிஷிகள். அப்புறம் மனுங்கிறது நம்மளோட மூதாதையர், மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான அவர்கள். என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே, இவ எல்லாருமே நான் தான் பிறக்க வச்சிருக்கேன், என்னோட மனதால் இவர்கள்லாம் பிறந்திருக்கார்கள். பல்வேறு ரோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இப்ப நம்ம எல்லாம் அதனால்தான் ஒரு நம்ம என்னது பூஜைக்கெல்லாம் கொடுத்தோம்னா என்ன கோத்திரம் கேட்பான். அப்ப எந்த அந்த ரிஷியோட லீனியேஜ்ல நம்ம வந்திருக்கோம் அப்படி கேட்பா. சில பேருக்கு தெரியாது, ஏன்னா பெரியவங்க ஏதாவது சொன்னாதான் நமக்கு தெரியும், இல்லாட்டா நமக்கு எப்படி தெரியும். இப்போ பெரியவங்க சொல்லியிருப்பா, இது வந்து நம்ம வந்து இந்த கோத்திரம் எந்த கோத்திரம் அப்படின்னு. அப்புறம் அது விட்டு போயிடுறது இல்லையா, சில பேர் தெரியாது, பெரியவங்களே கண்டிருக்க மாட்டா. அப்ப என்ன சொல்லுவாங்க, நாராயண கோத்திரம், நோ ப்ராப்ளம், ஏன்னா நான் இவர் தான் கிருஷ்ணட்டே தான் இவன்லாம் தோன்றிருக்கா. அப்புறம் இந்த சனத்குமார் எல்லாருமே தோன்றினவர். அப்ப இவரோட பேர் சொல்லி நாராயண கோத்திரம் சொல்லிடலாம், நோ ப்ராப்ளம். அப்போ நம்ம அர்ச்சனைக்கெல்லாம் கொடுக்கும்போது கேட்பா. ஆனா ஐயர் வீட்டுல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சந்தியாவந்தனம் பண்ணுவான். சோ சந்தியாவந்தனத்துக்கு வந்தம் பண்ணும்போது 3 நேரம் பண்ணணும். அது 2 நேரமா ஆயிட போயிடுது, ஏன்னா மத்தியான நேரம் ஆபீஸ் போவா, அப்ப பண்ண மாட்டா. அவ காலையிலயும் குளிச்சுட்டு பண்ணுவா, இது சாயந்தரம் ஆபீஸ்க்கு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகி ஆபீஸ் போறவா, ஆபீஸ் விட்டு வந்துட்டு இல்ல வீட்டுல இருக்கிறவா குளிச்சுட்டு திரும்பி ஃப்ரெஷ்ஷா திரும்பி ஒரு சந்தியாவந்தனம் பண்ணுவா. அதுல இதெல்லாம் வரும், எந்த கோத்திரம் நம்ம பிறந்திருக்கோம், எந்த பூமியில அது எங்க இருக்கு, அது என்னது அந்த மேருமலை, அந்த இது ஜம்பு தீபம் என்னெல்லாமோ வரும், அந்த ஸ்லோகத்திலேயே வரும்.
நம்ம எந்த இதுல இருக்கோம், இப்ப எந்த பீரியட்ல இருக்கோம் அது வரைக்கும் வரும் அந்த இதுல சந்தியாவந்தனத்துல. சோ அதெல்லாம் பண்ணுவா. அதனால தெரியும் நம்ம எந்த, அதனால சொல்லி சொல்லி நமக்கு தெரியும். அப்ப சந்தியாவந்தனம் இந்த ஒரு பிராமணருக்கு சொல்லியிருக்காங்கன்னா அது பண்ண பண்ண அந்த குழந்தைகளுக்கு அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு பண்ணு. ஏதோ பூஜை எல்லாம் வந்ததுனாக்கா கரெக்டா டக்கு டக்குன்னு வாயில வரும். என்ன கோத்திரம், என்ன நட்சத்திரம், என்ன இது என்னது ராசி, இதெல்லாம் சொல்லுவாளே அதெல்லாம் வந்து கரெக்டா தெரியும் அவளுக்கு. ராசி இல்ல, அதுக்கு என்ன சொல்லுவா, சம்திங் தேசே, எனக்கு தெரியாது. ஓகே, இதெல்லாமே என்னது, எல்லாமே பகவான் இடத்துல வந்திருக்கு. இவர் எல்லாம் படைக்க வச்சிருக்காரு. அப்புறம் வர மக்கள் எல்லாமே இவருக்கு கீழே வந்து லீனேஜ்ல வந்திருக்காங்க. எஸ் பிரபுஜி வந்துட்டார். எஸ் பிரபுஜி படிங்கோ, 7th படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி லாக் பண்ணிருக்கீங்க. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேந்தி தத்வத சோஹ விகல்பேன யோகேன உஜ்யதே நாத்ர சம்சயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவிகல்பேன படிக்கணும், விகல்பேன இல்ல, அவிகல்பேன. ஓகே. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. முன்னாடி ஸ்லோகம் பார்த்தோம். இந்த மாதிரி பகவான் எப்படி நினைக்கணும், இந்த மாதிரி பழமையானவர், எல்லாம் தெரியும் அவருக்கு, எல்லா உயிரினங்களும் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ரிஷிகள் எல்லாம் அவர் தான் படைக்க விட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சனத்குமார் இவாள்லாம், அப்புறம் அவருக்கு அப்புறம் நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம். ஆனா எல்லாம் ஆதி என்னது, பகவான் தான் இது. ஆனா இப்ப இந்த மாதிரி பகவான் நல்லா அந்த சந்தேகம் இல்லாம இது என்னது ஒரு ஃபெய்த்தோட பகவான் தான் இதுக்கெல்லாம் ஆதாரம் சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி பண்றவன் இது கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அப்புறம் அதில் சந்தேகம் இல்லை. அதுதான் அனன்ய பக்திக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம 12th சாப்டர்ல பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் அது அனன்ய பக்தி வேணும். சோ அந்த மாதிரி பண்றவங்க வந்து அனன்ய பக்தியில இருக்கான்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இருக்கும். அதான் சத்துஸ்லோகி பகவத்கீதா. அவுட் ஆஃப் ஆல் ஸ்லோகாஸ் 700 ஸ்லோகம் இந்த 4 ஸ்லோகம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது 10th சாப்டர்ல வந்து எஸ் கீதா மாதா படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தஹ சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதபாவ சமன்விதஹ. பாவ சமன்விதாக இங்கெல்லாம் சொல்லணும். புத இல்ல, புதா பாவ சமன்விதாக. கரெக்டா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். அப்ப என்னது, ஜட உலகமா இருக்கட்டும், ஆன்மீக உலகமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு, இவர் தான் படைத்திருக்கார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அப்ப இதுல இருந்து எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இது யாரு நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து அவங்க பக்தி தொண்டு, அப்ப என்ன அதை புரிஞ்சுச்சுன்னா பக்தியில தானே இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி என்னை வந்து இதயபூர்வமாக அவர் வந்து என்னை வழிபடுறார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னது, எல்லாவற்றுக்கும் மூல காரணம் பகவான் கிருஷ்ணர். இதுக்கு வேதிக் ஹிந்து காஸ்மெட்டாலஜின்னு போட்டிருக்கு. காஸ்மாலஜின்னு இங்க இருந்தது நம்ம பூலோகம் தான், அர்த் இங்க இருக்கு. ஓகே, உங்களுக்கு தெரியறதா, பெருசா தான் வச்சிருக்கேன், இதுக்கு மேல பெருசு பண்ண முடியாது. அதுக்கு மேல என்னது, இங்க ஜம்பு துவீபா. இப்ப நான் சொன்னேன் அந்த இவாலாம் ஐயர்ஸ் அவெல்லாம் வந்து சந்தியாவந்தனம் பண்ணும்போது இதெல்லாம் சொல்லுவா. எல்லாம் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த மன்மந்திரம், அதெல்லாம் சொல்லுவா. அதெல்லாம் பார்த்தா ஓ எல்லாம் நம்ம இதுதான் படிக்கிறோம், பகவத்கீதையில தான் கொடுத்துருக்குன்னு தோணும். சொல்லாதுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாது, எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறாப்புல இருக்கும். சோ ஜம்பு துவீபா, இந்த துவீபம்னா தெரியும் இல்லையா, 4 பக்கமும் இது இருக்கும் தண்ணி, அந்த மாதிரி ஒரு இது தீவு துவீபம்னா தீவு அந்த மாதிரி. அப்புறம் இங்க வந்து மேருமலை இருக்கு. அப்புறம் இங்க வந்து ஓஷன், என்ன மாதிரி ஓஷன் இருக்குனாக்கா, ஓஷன்னா கடல், சால்ட் வாட்டர். இப்ப நம்ம பாக்குறதான் பாக்குறோம், இந்த உப்பு தண்ணியோட சாகரம் தான் நம்ம பாக்குறோம். அது பக்கத்துல சுகர் கேன் சிரப் அந்த மாதிரி ஒரு நதி இருக்கும், அது இதை விட 10 மடங்கு பெருசா இருக்கும். அப்புறம் என்னது, ஓஷன் ஆஃப் வைன், அது அதை விட 10. அப்படி ஒரு சர்க்கிள் பார்த்தா எல்லாம் 10 மடங்கு பெருசா இருக்கும். ஓஷன் ஆஃப் கீ அண்ட் பட்டர், வெண்ணெய் நெய்யோட இது சாகரம் என்ன சொல்லுவோம், ஆறு ஓடின்னு இருக்கு. அப்புறம் கர்டட் மில்க், தயிர் எல்லாம் அந்த மாதிரி தயிரோட அதெல்லாம் நமக்கு நினைச்சே பார்க்க முடியாது, ஆனா இருக்குன்னு போட்டிருக்கா. ஆனா சயின்ஸ் கண்டுபிடிப்பா, இதெல்லாம் படிச்சு சயின்ஸ் ஒவ்வொன்னா கண்டுபிடிக்கிறாங்களே. முதல்ல சயின்ஸ் என்ன சொல்லிட்டு, உலகம் வந்து ஒரு தட்டையா தான் இருக்கு, பிளாட்டா தான் இருக்கு. அப்புறம் அவங்களே கண்டுபிடிச்சோம், ஓ உருண்டையா இருக்கு. நம்ம தான் என்னைக்கோ உருண்டைன்னு தான் சொல்லிட்டு இருக்கோமே. அப்போ அவ வந்து முள்ள ப்ரூவ் பண்றான். அப்புறம் வந்து இதுல இருந்து ஓஷன் ஆஃப் மில்க், பாலோட ஓஷனும் இருக்கு. அப்புறம் ஓஷன் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர். அப்புறம் கீழே எல்லாம் லோகம், அத்தலை வித்தலை சுத்தலை மகாத்தல ரசாத்தல பாத்தாள, தலாத்தல ரசாத்தல பாத்தாள அனந்த சேஷம் இங்க இருக்காரு அப்படின்னு. லோவர் லோகாஸ், இங்க வந்து ஹையர் லோகாஸ். இது அந்த இதுல நிறைய கொடுத்துருக்கு. இது நம்ம கோலோக சாட்ல கொடுத்துருக்கு. இது இதுல வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அப்புறம் மேல என்ன இருக்கு, நம்ம வந்து இந்த பூ, அப்புறம் பூவக சுவக, பூவலோகம் இங்க போடல.
இங்க போடல, இத காணும். ஆனா இருக்கா, முன்னோர்கள் இருக்கிற உலகம் இருக்கு, பூவர் லோகம், அப்புறம் ஸ்வர்க லோகம், மகர் லோகம், ஜனலோகம், தப்பலோகம், பிரம்மலோகம், அப்பர் மோஸ்ட் ரியம். இதுதான், இதெல்லாம் அப்பர் லோகாஸ். ஷெல் ஆஃப் பிரம்மானண்டா. இப்ப நம்ம பிரம்மாண்டம் சொல்றோம் இல்லையா, அண்டம், பெரிய அண்டம் பிரம்மாண்டம். இது வந்து ஒரு அண்டம், இது போல பல 100,000 கோடி கணக்கா அண்டம் இருக்கு. அதுல எல்லாம் 3 பேர் இருக்கும், அதுல எல்லாம் இது என்னது நம்ம அர்த்தம் இருக்கும், அதுல எல்லாம் மனிதர்கள் இருக்கா நமக்கு தெரியாது. ஏன்னா சயின்ஸ் கண்டுபிடிச்சாதானே நமக்கு வி பிலீவ் ஒன்லி இன் சயின்ஸ். கூகுள நம்புறோம், ஆனா இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸை நம்ப மாட்டோம். கூகுள்ல போட்டா நம்பிடுவோம். அர்த்தத்துல என்னது இது இப்ப கூட ரீசெண்டா சொன்னா மூணுல போயிட்டான் அப்படின்னு சொல்லி 69ல வந்து ஜூலைல தான் 69ல 1969ல இது என்னது அமெரிக்கன் வந்து இங்க போனான், என்னது மூன் நிலவுக்கு போனான் அப்படின்னு. அங்க வந்து நான் இது என்ன கொடி நாட்டினா எப்படி நம்ம போய் பார்த்தோமா, போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் கரெக்ட், எல்லாம் இது பண்ண முடியுமா, மார்க் பண்ண முடியுமே. அப்புறம் வந்து கொடி பறக்கிறதான், அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டான். கொடி எப்படி பறக்கும், அங்க காத்தே கிடையாது, எப்படி கொடி பறக்கும், கொடி இப்படி தொங்கின்னு தானே இருக்கும், அது பறக்கிற போல காட்டியிருக்காங்களே, அதுல கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை வந்து ஏதோ மார்க் பண்ணிருக்காங்க, ஏதோ இதுதான் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம வந்து அதை நம்பிடுவோம். அதுவும் வெள்ளத்தோலுக்காரன் சொன்னித்துனா கண்டிப்பா நம்ம நம்புவோம் இல்லையா, நமக்கு எல்லாம். ஆனா ஆரியப்பட்டா என்ன, நமக்கு எல்லாரும் நம்ம இதுல இருந்து நம்ம கண்ட்ரில இருந்து வந்தவங்க தான், அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னது. இப்ப இதெல்லாம் வந்து ப்ரூவ் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. நான் வேதிக் ஹிந்து காஸ்மாலஜின்னு கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் ஆதாரம் யாரு, பகவான் கிருஷ்ணரே. இது எல்லாமே தாங்கி பிடிச்சுட்டு இருக்காரு, எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது பகவான். இங்க இருக்கார் பகவான். அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விஷ்ணு இருக்கார். அப்புறம் இங்க ஒரு அவதாரம் கொடுத்துருக்கா, ராமர், எல்லா அவதாரம் கீழே வந்து சைத்தன்ய மகாபிரபு, கல்கி அவதாரம் எல்லாம் இங்க இருக்கா. ஜீசஸ் கிரைஸ்ட், நம்ம சைத்தன்ய மகாபிரபு, புத்த அவதாரம், கலப்பை எடுத்து வருவரே, என்ன மறந்து அப்புறம் இவர் யாரு தெரியல, பலராமன் அவதாரம் மாதாஜி. என்னது பலராமன் கோடாலி எடுத்து, அதுவும் இதே தானே. இது கிருஷ்ணா பலராமா, இது கிருஷ்ணா கோடாரி வந்து பரசுராம மாதாஜி. இது கிருஷ்ண பலராமர், இது வந்து இப்போ இது. அப்புறம் இவர் வாமன அவதாரம், ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கார், ராமர் இவர் இருக்கார், லக்ஷ்மணன், இது நரசிம்ம அவதாரம். அப்படி இங்கே அப்படி எல்லா மீனாவதாரம், மத்ஸ்ய அவதாரம் எல்லாம் இருக்கு. டீப்பா பார்த்தா புரியும் நமக்கு. அப்படி ஓகே. இதெல்லாம் வந்து யார் இருக்கார், இவர் தான் மேல இருக்கார், இவர் தான் எல்லாத்தையும் ஒரு எக்ஸ்பென்ஷன். அவர் தான் ஒரு இடத்துலயும் இப்படி இப்படி வந்து, இப்ப ஒரு பலராமர் சொல்றோம் இல்லையா, பலராமரும் அவர் தான். கிருஷ்ணராவும் வரார், கிருஷ்ணர பேர் அவருக்கு. ஆனா இவர் தான் அது கிருஷ்ணரா பேர் எடுத்து, பலராமரா பேர் எடுத்து அந்த டைம்ல ஒரு அவதாரம் எடுத்துன்னு வர, எல்லாரையும் என்னல யாரெல்லாம் அழிக்கணுமோ அழிச்சு எல்லாம் பண்ற. அதை பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இப்போ ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் சதுஸ்லோகியோடு. இப்ப யாரி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி ரெண்டாவது படிக்கணும். நம்ம நியூ ஸ்டூடெண்ட். ஓகே, திரும்பி நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியலன்னா ஐ வில் நாட் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். படிங்க மாதாஜி. மச்சித்தா மத்பிராணகா போதயந்த பரஸ்பரம் கதயந்த ச மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஃபார் எக்ஸாம்பிள் பிரபுபாதா தான் 70 வயசுல ஆராம்சே எல்லாம் சம்பாதிச்சு முடிச்சு, பசங்க எல்லாம் பெரியவளாய் கார் மேல கார் போட்டு ரிட்டையர்டு எல்லாம். இப்ப எல்லாம் 50 வயசுல ரிட்டையர்மெண்ட் வாங்குறது வெயிட் பண்றாங்க. இப்படி உழைச்சு நான் டயர்டா போயிட்டேன், பணம் எல்லாம் நிறைய சம்பாதிச்சு வச்சுட்டு நான் இப்ப வீட்டுல இருக்க போறேன் அப்படிம்பாங்க. ஆனா இவர் என்ன 70 வயசுக்கு மேல போயிருக்காரு. அமெரிக்கால போயிட்டு வீடு கிடையாது, பணம் கிடையாது, அவர் போயிட்டு அங்க போயிட்டு நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறேன், கிருஷ்ணா இதை வந்து பரப்ப போறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்காரு. அப்ப என்ன அர்த்தம், பகவான் இருக்கார். பகவானை நினைத்து நம்ம என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அவர் வந்து பின்னாடி வந்து உன்னை நல்லது தானே பண்ற இல்லையா, நான் உனக்கு வந்து தள்ளி விடுறேன், நீ பண்ணுன்னு அவர் பகவானே ஹெல்ப் பண்ணுவார். நம்ம அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டிவோட்டியா இருக்கணும். அவருக்கு நல்ல தொண்டு புரிந்தாதான் அவருக்கும் ஒரு கவனம் இருக்கும் நம்ம பேர்ல. அப்ப என்னது, என் தூய நண்பர்களின் சிந்தனை எங்க இருக்குமா, என்னில் மூழ்கியுள்ளன. எந்த நேரமும் அவ பிரீத் இன் பிரீத் அவுட் பகவான் கிருஷ்ணநாமம், கிருஷ்ணருக்கு என்ன பண்ணலாம், அங்க கோயில் கட்டலாமா, என்ன பண்ணலாம், ஸ்கிரிப்சர் எழுதலாமா, விளக்குறை எழுதலாமா, இதே நம்ம புக்கு விற்பனை பண்ணணுமே, எல்லாரும் படிக்கணுமே, எல்லாரும் வாங்கணும், இதே சிந்தனை தான் அவருக்கு. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பகவான் என்ன சொல்றாரு, இவள் வாழ்க்கையே டோட்டலி 100% எனக்கு வேண்டி அவங்க வந்து தொண்டு புரியுறாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இதை தவிர கிருஷ்ணாவை பத்தி வேற பேச்சு கிடையாது. பாலிடிக்ஸா வேற ஒரு பேச்சு கிடையாது. பிக்சர்ஸா இல்ல வேற ஏதாவது சும்மா டைம் பாஸ் ரிலேட்டிவ் பத்தி ஏதாவது குத்தம் குறை என்னது ஒரு காசிப் பண்ண, அதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. கிருஷ்ணாவை பத்தி தானும் அந்த மாதிரி பண்ணி இன்னொருத்தாழ்ட்டியும் இந்த கிருஷ்ண கதையும் சொல்லி பாகவதம் சொல்லி இந்த மாதிரி சொல்லி அவங்க ரொம்ப அதுல ஆனந்தப்படுறாங்க.
எஸ் நாகேஸ்வரி மாதாஜி படிக்கலாம். எஸ் புது ஸ்டூடெண்டோட கிளாஸ் தான் இதெல்லாம். உங்களோட ஸ்டூடெண்ட் உங்களோட கிளாஸ் தான், நீங்க தான் அடுத்து படிக்கலாம். எஸ் படிங்க மாதாஜி. 3வது ஸ்லோகம் சதுஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா படிங்கோ. ஆஸ்ட் அன்மியூட். ஹரே கிருஷ்ணா படிங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி கேட்கவே இல்ல? ஆடியோ ப்ராப்ளமா? நாகேஸ்வரி மாதாஜி வாய்ஸ் கேட்கல மாதாஜி. கேட்கல. கீதா மாதாஜி படிங்க. கீதா हरे மாதாஜி. कृष्ण माताजी। तेषां सततयुक्तानां भजतां प्रति पूर्वकं तथामि भक्तियोगं तं येन माम् उपयान्ति ते। हरे कृष्ण माताजी। பிரீத்தி பூர்வகம் ததாமி. இதெல்லாம் நம்ம தமிழ்ல தான் ப்ராப்ளம். என்ன ததாமி படிக்கலாம், ததாமி படிக்கலாம், இப்படி படிச்சாலும் ஆனா ஆக்சுவல் வேர்டு என்னது? ததாமி. ததாமின்னா தந்தேன் அப்படின்னு என்ன தரார் அவர் நமக்கு? எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். நீங்க எனக்கு அன்பு தொண்டு புரியறா, அதுக்கு இன்னும் உங்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்கு நானே அந்த மாதிரி அறிவு தரேன். என்ன பண்ணுங்கோ, இன்னும் பஜனை பண்ணுங்கோ, இன்னும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரே நம்மளை தள்ளி தள்ளி விடுவாராம். அழகா படிங்கோ, நல்லா தான் படிக்கிறாள், ஸ்லோகம்லாம் நல்லா படிக்கிறாள், இன்னும் நல்லா படிங்கோ, நல்லா கிளாஸ் எல்லாம் குவிஸ் எல்லாம் எழுதுறாள், இன்னும் நிறைய இன்னும் லெவல் 2ல போயிட்டு இன்னும் பெரிய பெரிய கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் இருக்கும், அதுவும் எழுதுங்கோ. நமக்கு மோட்டிவேஷன் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். சோ அந்த அறிவை அவரே வழங்குகிறார். இப்ப நம்ம பண்ணினோம் எல்லாம் பெருமையே கிடையாது. அவர் நம்ம பின்னாடி இருக்காருன்னு அது புரிஞ்சுக்கலாம். எஸ், இவ்வளவு எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா பகவானா? யாரு பின்னாடி? சூத்திரதாரி இவர் தான். நமக்கு அந்த மாதிரி அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி நம்மளை வந்து பாசிட்டிவ் வைப்ஸ்ல கொடுத்து நம்ம வந்து மேல மேல தள்ளுற. மேலனா என்னது? அவரோட வழிக்கு, அவரோட பாதையில போறதுக்கு அவர் தான் வந்து அது புத்தியும் கொடுக்குறார், அதுக்கு வந்து பாதையும் வழிவகுத்து கொடுக்குறார். இந்த பெருமையெல்லாம் நமக்கு இல்லவே இல்லை, அவர் தான் பண்றார். இப்போ ஒரு மொமெண்ட் இஃப் ஹி திங்ஸ் இன்டர்நெட் க்ளோஸ், நோ எலக்ட்ரிசிட்டி, நான் கம்ப்யூட்டர்ல வேலை பண்றேன், ஐ மீன் கம்ப்யூட்டர்ல இருக்கேன், லேப்டாப் ஆனா ஒரு பேட்டரியாவது இருக்கும், இதுல கரண்ட் போச்சுன்னா அவுட், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ ஒரு பெருமிதம் ஒண்ணுமே கிடையாது நமக்கு, எல்லாமே அவரை சார்ந்துதான் இருக்கு. அவர் தான் எல்லாத்துக்கும் வழிபடணும்னு வேண்டியதான். இதுல வந்து என்ன பண்ணுறது? படம் சொல்லும் கதைன்னு துருவன் பகவானின் எண்ணி தவம் புரிதல் நம்ம ஒரு பார்த்தோம் இல்லையா? அந்த ஒரு சாப்டருக்கு அப்புறம் எப்படி இப்ப தவம் புரியறார்? ஒத்தக்கால் 6வது மாசம் ஒத்தக்காலே நின்று தவம் புரியறார். அவர் வந்து அவருக்கு அருளறார். எஸ், இது வந்து 4th சதுஸ்லோகி. யாரா இருக்காங்களா? என்ன படிக்கிறேன். தேஷாம் ஏவானுகம்பாத்தம் அஹம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. என்ன சொல்றார்? அவர்களிடம், யாரிடம்? பக்தர்களிடம். அந்த மாதிரி பக்தி தொண்டு செய்யறவாழ்கிட்ட விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்துணில் வசிக்கும் நான். எப்படி இருக்கார் பரமாத்மா? அவரோட எல்லாரோட இதயத்தையும் அதே பரமாத்மா எல்லாம் ஒரு சின்ன எறும்புல இருந்து ஒரு என்னது திமிங்கலம், ஒரு ஆணை, நம்ம ஹியூமன் பீங்ஸ் எல்லாரோட ஹிருதயத்தையும் பரமாத்மா, அதே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார். நமக்கு என்னெல்லாம் பண்றோம்னு சாட்சி மாதிரி உட்கார்ந்துட்டார். அப்படி தெரியும் நமக்கு என்னெல்லாம் பண்றோம், எதுல இன்ட்ரெஸ்ட், அதுல வந்து இதர் பண்ணுவார். நம்மளை வந்து மேல்கூடி பண்றதுக்கு நினைப்பார். சோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவார். நம்ம வந்து பக்தி பண்றதுனால நமக்கு வந்து நிறைய கிரேஸ் கிடைக்கும், அவரோட வந்து ஆசீர்வாதம் வந்துட்டே இருக்கும். அவர்களது இதயத்துள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அப்ப எப்படி வந்து ஞானத்தை வந்து பகவத்கீதை படிக்கும்போது என்ன வருது? இருள் அடைஞ்சுதான் இருக்கு, நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னா அது வந்து இருட்டு தான் அர்த்தம். அதுல வந்து ஒரு லைட்டுக்கு ஒரு ரூம்ல வந்து இருட்டா இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு லைட்டை டியூப்லைட் போடுவோம், இல்ல ஒரு வழக்கேத்தினா கூட நல்ல பிரகாசம் வந்துடும். அது போல ஞானம் எனும் தீபத்தை அவர் வந்து நம்ம மனத்துக்குள்ள வச்சு நமக்கு வந்து இதெல்லாம் என்னது சொல்லி கொடுக்குறார். எல்லாம் வந்து தெரியாது. அப்ப அந்த இருளுங்கிறது என்னது? அஜ்ஞானத்தின் மீது அந்த அந்த பிரேயர் பண்ணும்போது சொன்னேன் இல்லையா? அது அஜ்ஞானம் எல்லாம் கிடையாது, அது அஜ்ஞானம். ஞானம்ங்கிறது நாலேஜ், அஜ்ஞானம்ங்கிறது இருள், தெரியாது, நாலேஜ் இல்லாதது. சோ அந்த தீபம், நாலேஜ்ங்கிற தீபத்தை ஏற்றி அஜ்ஞானத்தை நான் போக்கி விடுறேன், ஞானத்தை தரேன் அப்படிங்கிற. எஸ், ஜெயந்தி மாதாஜி படிங்க. 12-13 அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் மாதாஜி. உவாச அர்ஜுன உவாச்ச உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆகுஸ்த்வாம் ருஷய சர்வே தேவரிஷி நாரத ததா அசிதோ தேவலோ வியாசகா ஸ்வயம் சைவ பிரவிசிமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து தப்பு இருக்கு நிறைய. இங்க வந்து விபும் இன்னும் இல்ல, ஆனா எனக்கு சேஞ்ச் பண்ண முடியாது, பிகாஸ் போட்டோ காப்பி. ஓகே, இதுதான் நான் போட்டிருக்கேன், இதுதான் எனக்கு என்னால் போட முடியும். இதெல்லாம் போட்டோ காப்பி இருந்தானே
அவர் இது பிரவிஷிமே, இங்க வந்து பிரவிஷமே போட்டிருக்கு. பிரவிஷி நீங்க படிச்சது கரெக்டா தான் முடிச்சேன். பட் ஐ வாஸ் ஜஸ்ட் ஃபைண்டிங் அதெல்லாம் தப்பா இருக்கு. பட் ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் அவங்க கொடுத்தது கோயில்ல இருந்து கொடுத்ததுதான். ஓகே, அப்ப இதுல எந்த சொல்ற அர்ஜுனா உவாச்ச, உவாச நம்ம படிக்க வேண்டாம், உவாச்ச. இப்ப என்ன ஆயிடுதுனாக்கா, நீங்க நல்லா படிக்கிறாள், அதுலயும் கொஞ்சம் ஏதாவது அது அந்த கரெக்ஷன் பண்ணிடலாமே, இன்னும் பெர்ஃபெக்டா இல்லாமே. 99.9 படிக்கிறாள், அந்த 1.1% எதுக்கு தப்பா படிக்கணும், அது கரெக்ஷன் பண்ணலாமே தான் பண்றேன். இன் ஜெனரல் யாரோ படிச்சுன்னா அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். அப்ப இப்ப நல்ல பெர்ஃபெக்ஷன் வந்துட்டு அப்ப அதுவும் நீங்க கரெக்ஷன் பண்ணலாம். சோ அர்ஜுனன் கூறுகிறார், நீரே பரபிரம்மன், புகழ்த்தி தொள்ளறார். அப்படி பகவான் என்ன சொல்றார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், அப்புறம் இந்த பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையை யாரெல்லாம் சொல்றா, ரிஷிகர்லாம் சொல்றா. யாரு, நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். அவளும் சொல்லியிருக்கா, எஸ் நீங்க தான் பெரிய ஆளு, நல்லா வந்தது திவ்யமானவர், அவங்களுக்கு பிறப்பில்லை, முதல் கடவுள் நீங்க தான் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். இப்ப வந்து என்னது, நீங்க ஸ்வயம் பிரவீஸ்மே, நீங்க ஸ்வயமா நீங்களே எனக்கு வந்து இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு. சோ படம் சொல்லும் கதையானது கிருஷ்ணர், உத்தவர், மைத்ரேய மகரிஷி இந்த ஜட உலகில் இருந்து புறப்படும் போது பகவான் கிருஷ்ணர் தனது நெருங்கிய நண்பர் உத்தவருக்கு என்ன கொடுத்தார், உத்தவ கீதை கொடுத்தார். அவர் வந்து இது அந்த சீன் தான் இது. கடைசியில வந்து ஆச்சு, டிராமா எல்லாம் முடிஞ்சாச்சு. நான் யாரெல்லாம் அழிக்கணுமோ அழிச்சு நல்லவர்களை எல்லாம் காப்பாத்தி என்ன பண்ண போறேன், இன்னும் முடிச்சது. இப்ப நான் என்னோட கோலோகம் நான் போயிடலாம், என்னோட லீலைகள்லாம் முடித்து நான் போறேன்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்டு உத்தவர்கிட்ட வந்து உத்தவ கீதை சொல்றார். அந்த பிக்சர் தான் இது. சோ அதை வந்து போட்டிருக்கேன் நான். சரி, யாரும் இருக்காங்களா? கீதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வம் ஏதத் ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவா, நாஹி தே பகவான் யக்திம், நாஹி தே பகவான் பக்திம், பகவன் பக்திம் விதுர்தேவ ந தானவः கரெக்ட். விதுர் தேவான தானவாக. கால் வாங்கிட்டேன்னா தேவான, நான் கரெக்டா படிச்சேன். ஓகே, கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. தேவர்களுக்கு கூட தெரிய வராது, அவ்வளவுலாம் டீப்பாலாம் அவங்களுக்கு கூட பக்தி அவ்வளவு கிடையாது. ஆனா அவங்களுக்கு கூட தெரியாது. அசுரர்களுக்கு கண்டிப்பா தெரியவே தெரியும், அவங்களாம் நாத்திகர்கள். ஆனா உங்களை பத்தி இதெல்லாமே நான் வந்து ஏத்துக்கிறேன். நீங்க அப்ப என்ன இது இவ்வளவு நாள் சந்தேகப்பட்டாரா? அப்படி இல்லை, அவருக்கு முதல்லயே தெரியும். ஆனா இவர் கேட்க இது ஒரு நாடகமே என்னது, இவர் தான் ஆடுறார். முதல்ல அது பார்த்தா அதுதான் கிருஷ்ணரே இந்த நாடகம் தான் ஆடி இவர் கேட்க வைக்கிறா போல வச்சு நமக்கு எல்லாம் புரியறதுக்கு தான். இந்த மாதிரி கேட்டு நமக்கு புரியறதுக்கு தான். அப்ப இன்னமும் நமக்கு வந்து அவரை பத்தி, கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சு அப்ப என்ன ஆகும், நமக்கு பக்தி வளரும். அது படிதான். எஸ், கீதா மாதிரி லோவர் பண்ணிட்டு அப்புறமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாராவது இன்னும் வேற உள்ளவாளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். வேற யாரும் இல்லைன்னா நான் படிச்சோம். ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷு தேவதேவ ஜகத்பதே. அது என்ன இருக்கு, பூதேஷு இருக்கா பாருங்க மாதாஜி. பூதேஷா தான் பூதேஷா. இது பிரிண்ட் இல்லையா, எனக்கு வந்து கொஞ்சம் டவுட் இல்ல கரெக்டா இருக்கான்னு. பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. ஓகே, இது என்ன சொல்ற, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். நீங்களே வந்தது என்னது, நீங்களே ஒரு கடவுள் தான். சோ உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் உங்களையே நீங்க நல்லா புரிஞ்சுட்டு நீங்களே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு, இது அர்ஜுனன் வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிட்டே இருக்காரு. இன்னும் நீங்களதான் இறைவன், எல்லா தேவர்களுக்கும் தேவர், அகிலத்தும் இறைவனை, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அவ்வளவு பெரிய பவர்ஃபுல். கதம் வித்யாமஹ யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு பாவேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோ அசி பகவன்மயா. என்ன சொல்லிருக்கு, உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். அப்ப என்ன, அதான் அதுக்கு முன்னாடி கேட்டார்ல, 8th சாப்டர்ல இதேதான் கேட்டார். நான் எப்பவும் உங்களை பத்தி நினைக்கணும், அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கடைசி நேரத்துல உங்களை நினைக்க நான் எப்படி முடியும்னு.
எப்பவும் சத்தத்தம் கீர்த்தயந்தோமாம், இந்த நேரம் பஜனை பண்ண என்னை பத்தியே நினை அப்படிங்கிறார். அப்ப இதே போல இங்க என்ன கேட்கிறார், உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே, வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? இந்த கிருஷ்ண ரூபா எனக்கு தெரியும், என் முன்னாடி நிக்கிறீங்க 2 ஹேண்டோட, இதுக்கு இல்லாம வேற என்ன மாதிரி ரூபத்துல எல்லாம் இருக்கீங்க, எதுல எல்லாம் நீங்க இருக்கீங்க? विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूय कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे அமிர்தம் शृण्वतो. திரும்பி ஒன்று शृण्वना என்னது கேட்கறதுக்கு, என்னது அமிர்தம் மாதிரி இருக்கும் உங்களோட கதைகள் கேட்க கேட்க எனக்கு என்ன இருக்கு, அப்படி அமிர்தமா நான் சுவைக்கிறேன். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். அப்படி உங்களை பத்தியே நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது என்னது, அது எனக்கு அமிர்தம் மாதிரி காலில் தேனா பாயறது, அது இன்னும் எனக்கு அதை சுவைக்க விரும்புறேன். அதனால இன்னும் சொல்லுங்க, நீங்க எல்லாம் பரவி இருப்பீங்க, எல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஸ்ரீ பகவான் உவாச்ச, என்ன சொல்றார் பகவான் சொல்றார், ஹந்ததே கதையிஷ்யாமி திவ்யா ஹ்யாதம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படி ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். அர்ஜுனா கேட்கணும், இம்மிடியட்டா இவர் எல்லாம் பண்ணி கொடுப்பாரு. கொஞ்சம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், டிவோட்டிஸ் கேட்கற இதுதான், நம்ம கேட்கவே வேண்டாம். ஆக்சுவலி டிவோட் ஏதோ ஆசைப்படுறோம்னா அவர் வெயிட் பண்றார் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்கணும், ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்றோம், இவ்வளவு ஜபிச்சு அவர் அவ்வளவு சந்தோஷப்பட்டு என்னது நமக்கு ஏதோ கொடுக்கணுமே, ஏன்னா இவ்வளவு ஜபிக்கிறானே, நான் இவனுக்கு என்ன கொடுக்கணும்னு அவர் திக்கு முக்காடி போனோம். அவர் அந்த லெவலுக்கு நம்ம பக்தி பண்ணணும். இவனுக்கு என்ன பிடிக்கும், ஐயோ இதெல்லாம் பிடிக்குமா அவனுக்கு, அதெல்லாம் நான் கொடுக்கணுமே சொல்லிட்டு அவர் நம்ம பின்னாடி நிற்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். ஓகே, ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். இதுலயே சொல்றேன், ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை, நிறைய இடத்துல இருக்கு, ஆனா எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனால கொஞ்சமா நான் சொல்றேன், முக்கியமானவற்றை சொல்றேன். குழந்தைகளுக்கு இந்த ஒரு டிராமாவே இருக்கும், இந்த இதுக்கப்புறம் இந்த ஸ்லோகாக்கு அப்புறம் ஒரு டிராமாவே இருக்கு. இதுல இருக்கோ எனக்கு தெரியல, நான் பார்க்கலது, பார்க்கலாம். டிராமாலாம் கிருஷ்ணரின் முக்கியமான வைபவங்கள் சொல்ல போறேன். ஆதித்யானாம் அகம் விஷ்ணு, இதுலயே நம்ம புரிஞ்சு போயிடும். இத்தனை ஆதித்யர்கள், 12 ஆதித்யர்கள்ல நாம் விஷ்ணு. ஜோதிஷாம் ரவி அஞ்சுமான் மரீச்சே மருதா அஸ்மி நக்ஷத்ராணாம் அகம் சசி. சசினா ஹரே கிருஷ்ணா, யாரு ஜானிக்கிறாங்க, வீட்டு சத்தம்லாம் இங்க கேட்போம். ஓகே, என்னது அது என்ன சொன்னேன், சசினா மூன் நட்சத்திரம், அது ஒரு ஸ்டார் தானே, மூன் இஸ் அ ஸ்டார். சோ அந்த மாதிரி ஸ்டார் இருக்கிற ஸ்டார்ல எல்லாம் வச்சு நான் மூணா இருக்கேன் அப்படின்னு. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவா இருக்கேன். ஜோதிகள் நல்லா பிரகாசமா ஒளிரும் அந்த இதுல நான் சூரியனா இருக்கேன். மருத்துக்கள், மருத்துனா இது மருந்து கிடையாது, மருத்துனா வீசும் காற்று, அதில் நான் மரீச்சியா இருக்கேன். நட்சத்திரங்களில் நான் நிலவாக இருக்கிறேன். வேதானாம் சாமவேதோ அஸ்மி, அஸ்மினா நான் சாமவேதமா இருக்கிறேன். நான் வேதங்கள்ல எல்லாம் சாமவேதமா இருக்கேன். தேவானாம் அஸ்மி வாசவக, தேவர்கள்ல வாசவா இருக்கேன். இந்திரியானாம் மனசாஸ்மி பூதானாம் அஸ்மி சேத்தனா. என்ன சொல்றார், வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் ஸ்வர்க்க மன்னனாக இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர் வாழ்களில் நான் உயிர் சக்தி உணர்வேன். இந்த மாதிரி ஒரு இடத்துல எப்படி எல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு இதை ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணு இல்லைன்னா அவர் எதுல எல்லாம் இருக்காருன்னு சொல்லி படிக்கணும், அவ்வளவுதான். இது ஆக்சுவலி இதை போட்டுட்டு பசங்களுக்கு இதுல சும்மா ஷார்ட்டா ஒரு டிராமா மாதிரி போட்டு முடிச்சுடும். இதெல்லாம் ஸ்லோகமா கொடுத்தோம், ஏன்னா பெரிய கொஞ்சம் நீங்க அடல்ட்ஸ் இல்லையா, புரியுமே. रुद्राणां शंकरश्चास्मि विद्वेषो यक्ष राक्षसां वसूनां भावकश्चास्मि मेरु शिखरिणाम् अहं मेरु शिखर அப்படின்னா மேருமலை, அதுவும் நான் தான். எல்லா ருத்ரர்களில் நான் சிவபெருமான். அப்ப என்னது, சிவபெருமான் வேற, நாங்களாம் சிவன் பூஜை பண்றோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம், கிருஷ்ணரை வழிபட மாட்டோம். சிவன் யாரு, கிருஷ்ணர் தான் சொல்றார், பகவத்கீதா சொல்லிருக்க, நான் தான் இருக்கிற ருத்ரர்கள்ல சிவபெருமான நான் தான் இருக்கேன். இப்ப நம்ம சிவனுக்கு வழிபட்டாலும் கிருஷ்ணனுக்கு போற போலதான். அதனால சிவபெருமான் வழிபட வேண்டாம் சொல்லவே இல்லை, படுங்க. ஆனா நமக்கு இவ்வளவு இது தெரியணும், நம்ம அந்த எல்லாம் யாருக்கு போய் சேர்ந்து, கிருஷ்ணனுக்கு தான் போய் சேர்ந்து. யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், அப்புறம் வசுக்களில் நான் நெருப்பு அக்னி, அப்புறம் மலைகளில் நான் வேறு, அப்புறம் புரோதசாம் ச முக்கியம் மாம் வித்தி வித்தி பாத்த பிரஹஸ்பதிம் சேனானீனா ஆம் ஸ்கந்தஹ.
ஸ்கந்த யார்? முருகன். முருகனாவும் இருக்கேன். சைனாதிபதிகள்ல நான் முருகனா இருக்கேன். சரசாம் அஸ்மி சாகர என்னது நதியில என்னது ஓஷனாவும் இருக்கேன் அப்படின்னு. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவனான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன். நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். அப்ப இனிமே நான் முருக பக்தன் கிருஷ்ண பக்தன் இல்லை அப்படின்னா நம்ம முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா இதுலயே சொல்றாரு அவர், ஸ்கந்தனும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற. ஸ்கந்தன் சொல்லிட்டு ஒரு உருவத்துல நான் தான் இருக்கேன். அப்ப நம்ம ஸ்கந்தனை வழிபடக்கூடாதுன்னு கிடையாது, தாராளமா வழிபடலாம். ஆனா புரிஞ்சுக்கணும், ஸ்கந்தன்கிறதும் கிருஷ்ணர்கிறதும் சிவன்கிறதும் ஒன்னும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். பட் நமக்கு எது பிடிச்சதோ, எனக்கு அந்த உருவம் பிடிச்சது. இப்ப சில பேருக்கு பாலகோபால் ரொம்ப பிடிக்கும். குட்டியா இருக்கே, அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாம் அந்த வெண்ணெய் எல்லாம் வாயில தீட்டி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த ஒரு உருவம் பிடிச்சதா தாராளமா அந்த உருவம். ஸ்கந்தனோட உருவம் நல்ல வேலர் அப்படி நிக்கிறார், வேலை வச்சுட்டு வேலரா நிக்கிறார். அந்த மாதிரி இருக்க, அதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த பாட்டெல்லாம் பிடிக்கும், திருப்புகழ் பிடிக்கும், தாராளமா அப்படி வழிபடலாம். ஒன்லி இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒண்ணு, நம்ம கிருஷ்ணன் தான், அது எல்லாமே கிருஷ்ண ஒரு உருவத்துலதான் வர. சிவபெருமானை பிடிக்குமா, தாராளமா சிவனை வழிபடலாம். ஆனா என்னது, பேக் ஆஃப் யுவர் மைண்ட் தெரியணும், இதெல்லாம் கிருஷ்ணர் தான் வந்து இல்ல எழுதியிருக்காரு. அவர் ஒன்றும் வேற யாரும் இதுல எழுத முடியாது. பகவத்கீதாலேயே எழுதியிருக்காரு. சோ நமக்கு வந்து யாரும் வந்து வித்தியாசமே கிடையாது. மகர்ஷீனாம் மிருகுர் அகம் திராம் அஸ்மயேகம் அக்ஷரம் திராம். ஓகே. யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோஸ்மி, ஜபமா இருக்கேன். நீ இருக்கிற யஜ்ஞம் பண்றதுல எல்லாம் நான் ஜப யஜ்ஞமா இருக்கேன் அப்படிங்கிறார். அதனாலதான் ஜபத்துக்கு அவ்வளவு மகிமை ஜாஸ்தி. ஸ்தாவராணாம் ஹிமாலய, மகாரிஷிகளில் நான் பிருகு மகாராஜ், பிருகு ரிஷி. அப்புறம் சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், அந்த சப்தம் தான் வந்து நானா ஓமா இருக்கேன். யாகங்களில் நான் திருநாம ஜபம். அப்புறம் அசையாதனவற்றில் நான் இமயமலை. இப்ப இமயமலையும் பகவான் தான், ஓங்கிறதும் பகவான் தான். அப்புறம் என்னது, மாலை ஜபம் பண்றோமே, அந்த ஜபம் பண்ண பகவானுக்கு வந்து அப்படி அபிஷேகமும் ஆராதனையும் பண்றதுதான். அந்த ஜபத்துல அவ்வளவு வேல்யூ இருக்கு, பகவானோட பேர்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு. ஏன்னா அதை கொடுத்திருக்காரு. யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ அஸ்மி, நான் ஜபமா இருக்கேன். இதை போட்டிருக்கா, அப்ப அதுவும் போட்டிருந்து இது போட்டிருந்தா. ஓகே, 21 30. ஓகே, யாராவது 2 பேர் எனக்கு வந்து யாருக்கா தமிழ் நல்லா தெரியும்னாக்கா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இதுவும் இது ஒரு ஆள் படிக்கலாம், இது ஒரு ஆள் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி அண்ட் ஒரு ஆள் ஜெயந்தி மாதாஜி. கீதா மாதா எல்லோ படிங்கோ, நீங்க வந்து இந்த கிரீன் கலர் படிங்க, ஜெயந்தி மாதாஜி. அப்புறம் இது வேற யாருக்கா கொடுக்குறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆதித்யாஸ் 12 மாதாஜி, 12 ஆதித்யாஸ்ல 12. ஓகே மாதாஜி. அப்ப இப்படி படிங்கோ, 12 ஆதித்யா மாதாஜி. 12 ஆதித்யர்களில், அந்த கலில்னு போட்டு வாங்கோ. 12 ஆதித்யர்களில் ஜெயந்தி மாதாஜி விஷ்ணுவாக இருக்கின்றேன். விஷ்ணுவாக இருக்கிறேன். வானில் ஒளிபவையில் சூரியனாக இருக்கிறேன். மருத்துகளில் தேவலோக கட்டுப்பாட்டாளராக வரிசை வடிவமாக இருக்கிறேன். நட்சத்திரங்களில் சந்திரனாக இருக்கிறேன். வேதங்களில் சாமவேதமாக இருக்கிறேன். தேவர்களில் இந்திரனாக இருக்கிறேன். புலன்களில் மனமாக இருக்கிறேன். வாழும் உயிர்களில் வாழ்க்கை சக்தியாக இருக்கிறேன். 11 ருத்ரகளில் சங்கரன் சிவபெருமானாக இருக்கிறேன். ராட்சர்களில் குபேரனாக இருக்கிறேன். படைத்தலைவர்களில் சேனாபதியாக கந்தன் முருகனாக இருக்கிறேன். நீர்நிலைகளில் மாதாஜி பாக்கி 2 பேர் கொடுக்கலாம். இப்ப நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. வேற யாரோ 2 பேர் வந்து இது படிக்கலாம். யாருக்கு நல்லா தமிழ் தெரியுமோ அப்படியா. சுசித்ரா மாதாஜி அண்ட் நிர்மலா மாதாஜி படிங்க. நீங்க வந்து சுசித்ரா மாதாஜி எல்லோ படிங்க, மஞ்சள் கலர். நீங்க வந்து கிரீன் கலர் படிங்க. நிர்மலா. நீர்நிலைகளில் நான் பெருங்கடலாக இருக்கிறேன். முனிவர்களில் நான் பிருகு முனிவர். அதிர்களில் ஓம் எனும் பிரணவ மந்திரமா மாதாஜி மந்திரமாக இருக்கிறேன். யாகங்களில் ஜபம் ஹரே கிருஷ்ணா ஜபம் மந்திரமாக இருக்கிறேன். அசையாதவைகளில் இமயமலையாக இருக்கிறேன். மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன். வேத ரிஷிகளில் தேவ ரிஷிகள் நாரதராக இருக்கிறேன். தேவலோக பாடகர்களில் சித்திரரதனாக இருக்கிறேன். சித்திரர்கள் குதிரைகளில்
சித்தர்களில் சித்தர் சித்தர்களில் கபில கபிலராக இருக்கிறேன். கபிலராக உச்சை ஸ்ரவஸ் உச்சை ஸ்ரவஸாக இருக்கிறேன். கரெக்ட். ஸ்ரவஸாக இருக்கிறேன். தேவலோக யானைகளில் ஐராவதமாக இருக்கிறேன். மனிதர்களில் மன்னனாக இருக்கிறேன். ஆயுதங்களில் வஜ்ரமாக வஜ்ரமாக இருக்கிறேன். வெரி நைஸ், வெரி நைஸ். இன்னும் 2 பேர் அடுத்த 2 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். சுசித்ரா மாதாஜி ஹேண்ட் டவுன், நிர்மலா மாதாஜி ஹேண்ட் டவுன். இப்ப தமிழ் தான் எல்லாருக்கும் படிக்க தெரியுமே. நம்ம கிளாஸ் தமிழுமா படிக்க தெரியாது. நிர்மலா மாதாஜி ஹேண்ட் டவுன், ஜானகிராமன் பிரபுஜி, அப்புறம் யாரு? ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா? ஒரே நிமிஷம். இவ்வளவு பேர் இருக்கும் கிளாஸ். அப்ப நீங்க யாரும் அட்டென்ட் பண்றதுன்னு அர்த்தம். செந்தமிழ் கௌரி மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. நீங்க எல்லோ படிங்கோ, மாதாஜி வந்து கிரீன் படிப்பாங்க. நீங்க காமதேனுவாக இருக்கிறேன் அப்படி நீங்க பிரபுஜி வந்து பசுக்களில் அப்படி படிச்சா பசுக்கள். அதில் நான் காமதேனுவாக இருக்கிறேன். சந்ததி உருவாக்குபவர்கள். அதில் நான் மன்மதனாக இருக்கிறேன். பாம்புகள். அதில் நான் வாசுகியாக இருக்கிறேன். தேவலோக பாம்புகள். அதில் நான் ஆதிசேஷனாக இருக்கிறேன். நீர் தெய்வங்கள். அதில் நான் வருணனாக இருக்கிறேன். புறப்பட்ட மூதாதையர். அதில் நான் ஆரியமாக இருக்கிறேன். சட்டத்தை வழங்குவார். அதில் நான் யமனாக இருக்கிறேன். தைத்திய அசுரர்கள். அதில் நான் பிரகலாதனாக இருக்கிறேன். கீழடுக்குபவர்கள். அதில் நான் காலமாக இருக்கிறேன். மிருகங்கள். அதில் நான் சிங்கமாக இருக்கிறேன். பறவைகள். அதில் நான் கருடனாக இருக்கிறேன். சுத்திகரிப்பவர்கள். அதில் நான் காற்றாக இருக்கிறேன். ஆயுதம். ஆயுதம் செலுத்துபவர்கள். ஆயுதம் செலுத்துபவர்கள். அதில் நான் ஸ்ரீராமனாக இருக்கிறேன். மீன்களில். அதில் நான் சுறா மீனாக இருக்கிறேன். இப்ப வந்து வேற யாரு? பாமினி மாதாஜி, முகுந்தன் பிரபுஜி, வேற யாரெல்லாம் ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணணும்? நான் பண்றேன் மாதாஜி. பண்றேடா முகுந்தன் பிரபுஜி. அப்ப தெரியும் நீங்க. நான் அந்த எல்லோ இத பண்றேன் மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, அப்பதான் தெரியும். வேற யாரு மாதாஜி? அது எப்படி பண்ண? ஒரு நிமிஷம். ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாதா? நான் சொல்லி தரேன். கீழே வந்து இந்த 3 டாட்ஸ் இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கும் உங்களோட கம்ப்யூட்டரா மொபைலா? கம்ப்யூட்டர்ல அந்த ரியாக்ஷன்ஸ் இருக்கா? ரியாக்ஷன் வந்து ஹேண்ட் ரைஸ் இருக்கும். அவரு ஸ்ரீவித்யா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. நீங்க 2 பேரும் படிக்கலாம். நதிகள் படைப்புகள். மாதாஜி படிக்கவா மாதாஜி? ஸ்ரீவித்யா மாதாஜி பாயும் நதிகளில் சொல்லிருக்காங்க. நீங்க கங்கையாக இருக்கிறேன். அறிவியல். படைப்புகளில் சொல்லி. படைப்புகள். தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறேன். அறிவியல். சுய ஆன்மீக அறிவியலில் இருக்கிறேன். தர்க்கவாதிகள். உறுதியான உண்மையாக இருக்கிறேன். ஆவாக இருக்கிறேன். கூட்டு சொற்கள். இரட்டை சொல்லாக இருக்கிறேன். படைப்பாளிகள். பிரம்மாவாக இருக்கிறேன். இதுவும் சொல்லிடுங்க. இதுக்கு என்ன தெரியல யாருக்கும். அப்ப இது சொல்லிடுங்க. மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவராக இருக்கிறேன். பெண்கள். பெண்களிடத்தில் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமையாக இருக்கிறேன். சூத்திரங்கள். பிரஹத் சாமாவாக இருக்கிறேன். கவிதையில் காயத்ரியாக இருக்கிறேன். மாதங்கள். மார்கசீஷ்டாக இருக்கிறேன். 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர் தான் பகவானுடைய பருவங்களில் வசந்தமாக இருக்கிறேன். பருவங்கள் வசந்தமாக இருக்கிறேன். ஆயிடுச்சு. நீங்க இது படிங்கோ மாதாஜி. ஏமாற்றுக்காரர்களில் படிங்கோ. சூதாக இருக்கிறேன். மாதாஜி படிக்கிறது இல்ல. ஒளிர்பவற்றுள் தேஜஸாக இருக்கிறேன். ஆயிடுச்சு. இவ்வளவுதான். 2 பேஜ் தான் இருந்தது. இன்னும் நாளைக்கு ஏதோ வரும். நாளைக்கு ஏதோ இது போட்டிருக்கோம். இதாயிடுச்சு. யாரு மாதாஜி? கௌரி மாதாஜி சொல்லுங்க.
அதுல அந்த லாஸ்ட் ஒன்னுக்கு மேல ஏமாற்றுபவர்கள் சூதுன்னு இருக்குல்ல மாதாஜி, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்க? நான் சொல்லித்தரேன், இந்த கிளாஸ் சொல்லித்தரேன். ஓகே, சரி. சரி. அது ஒரு கொஸ்டின் வரும் எல்லாருக்கும். அப்புறம் அந்த மார்கசீற்றம் வரும், அப்புறம் வந்து இது மரம் அதுலயும் வரும், கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். நான் வந்து சொல்றேன். ஓகே, பட் ரிமெம்பர், ஓகே, யூ ஆஸ்க் மீ ஆஃப்டர் திஸ். அப்புறம் இது நின்னு போயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. यच्चापि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन न तत् अस्ति विना यत् स्यान् माया भूतं சராச்சராச்சரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்களையும் வாயுகளையும் உற்பத்தி செய்யும் விதையை நான் தான். நம்ம பார்த்தோம்லே ஒரு விதை வந்து ஒரு சின்ன விதை இருக்கும், அதுல வந்து ஒரு பெரிய மரம் வளர்றதுக்குள்ள தகுதி இருக்கும் அதுல. அப்ப அது எப்படி அந்த விதையை கிரியேட் பண்றது யாரு? பகவான் தான். சோ எல்லா உயிர்வாய்களையும் உற்பத்தி செய்யும் விதை நான் தான். எங்கிட்ட இருந்தா அந்த ஒரு செல்லும் வந்து நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன் அப்படின்னு. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. அப்ப எல்லாமே நான் கொடுக்குற விதை தான். அந்த விதைத்துல தான் எல்லாம் கிரியேட் ஆகுது. நான் இல்லாம அது ஒண்ணு வளர்ந்தது இருக்கு. அந்த மாதிரி ஒரு கிடையவே கிடையாது நம்ம உலகத்துல. இங்க மாத்திரம் இல்ல, ஆன்மீக உலகத்தையும் அப்படிதான். அப்படி இருக்கிறவர் नान्तो अस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष दूतेशत प्रोक्तो விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணம். இவ்வளவுலாம் சொன்னாரே, எல்லாம் ஒரு உதாரணம், எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் எடுத்து விட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு. இதுக்கு வந்து முடிவே கிடையாது. நான் சொல்லிட்டே போலாம், இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதெல்லாம் சொன்னேன். यद्यद् विभूतिमत् सत्वं श्रीमत् ऊर्जितम् एव वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजो अंश சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. எதெல்லாம் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா தெரியறதோ, எதெல்லாம் வந்து புகழத்தக்க ரொம்ப பியூட்டிஃபுல்னு சொல்லிட்டு நம்ம புகழறோம் இல்லையா, அது எல்லாமே என்னது பகவானோட தேஜஸ்னால அது அவ்வளவு மிளிர்ந்து தெரியறது. அப்ப நம்ம நேச்சர்லாம் நார்மலி அப்படி சொல்லுவாங்க, நேச்சர் அட்மையர் பண்றவா இருப்பாங்க இல்லையா. ஒரு நம்ம இப்போ ஒரு மலைக்கு மேல போனோம், எங்கேயோ ஹில் டாப்புக்கு எங்கேயோ ஒரு ஹில் ஸ்டேஷன் போனோம்னாக்கா இங்க வந்து சன்செட் பாயிண்ட், சன்ரைஸ் பாயிண்ட் ஏதாவது கொடுப்பாங்க. அப்படி அதெல்லாம் என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு தான் பாக்குறோம். அதெல்லாம் பகவானோட தேஜஸ் அப்படி அங்க வந்து தெரியறது. அவ்வளவு அழகா பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நமக்கு புரிஞ்சுக்கலாம். நேச்சுரல் பியூட்டி பார்த்து நம்ம பகவானோட இதை வந்து புரிஞ்சுக்கலாம், அழகா புரிஞ்சுக்கலாம். अथवा बहुनैतेन किं ज्ञातेन तव अर्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? இதெல்லாம் உனக்கு எதுக்கு? நான் டீப்பா படிக்கவே வேண்டாமே உனக்கு. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இது தெரிஞ்சுனா பொறுமை எல்லாம் எங்கிட்ட இருந்தா தாங்கிட்டு இருக்கு. அது என்னது? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் ஒரு சின்ன ஸ்பெக்க மாதிரி போட்டிருக்கேன் உங்களை எல்லாம். அதுல வந்து நீங்க எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தை நான் கிரியேட் பண்ணிருக்கேன். அதுலதான் எல்லாமே வந்து இது என்னது வளர்ந்துருக்கு. அதெல்லாம் தாங்கி யாரு பிடிச்சிருக்காரு? பகவான் தான். இப்ப இதெல்லாம் நான் வந்து டீட்டெயிலா சொல்லி நீ புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படிங்கிறார். என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஃபுல் பிரபஞ்சம் முழுவதும் இது பண்றதுக்கு ஒரு பெரிய கிரேட் எஃபர்ட்லாம் எடுக்கல. ஒரு சின்ன அம்சம் தான் அவருக்கு தேவை. இதெல்லாம் வந்து ஒரு சூரிய வெளிச்சம் மாதிரி. சூரியன் எப்படி வந்தாச்சுன்னா எல்லாம் அப்படி பிரகாசம் ஆயிடும். சூரியன் மறைந்து விட்டா எல்லாம் இருட்டாயிடும். ஏன்? அந்த மாதிரி பகவான் ஒளி எப்படி எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஆயிடுச்சு. So this is what we learned today. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். எனக்கு என்னவோ இன்னும் நிறைய படிச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒரு தோணல் வந்துட்டே இருக்கு. ஏன்னா 4 மணி தான் இருக்குது. ஆனா இப்ப எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணால் இது நல்லா முடிஞ்சது. ஹரே கிருஷ்ணா.